வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ப்ராடக்டை பற்றி ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இது வந்து எம்டி ஃப்ரிட்ஜ் டூர். ஆக்சுவலாக வந்து நான் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 years பேக் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது எப்போயோ எடுத்தது. ஆனால் நான் இப்போ தான் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதாவது எப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு சாம்சங் ஃப்ரிட்ஜ் தான் வச்சுருந்தேன். ஸோ அந்த ஃப்ரிட்ஜ் என்னன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பெரிய ஃப்ரிட்ஜாக வாங்கிடலாம், நார்மலாக ஒரு பெரிய ஃப்ரிட்ஜாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதே சாம்சங் கம்பெனி தான் யூஸ் பண்ணேன். கொஞ்சம் கேர்டு வந்து பார்த்திங்கன்னா, தயிர் இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் உரையிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் வந்து அந்த ஆப்ஷன்லாம் இருந்ததுனால சரி இது என்ன அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது வாங்கினேன். இது ஒரு 10 years வாரண்ட்டி வேறு போட்டிருந்தாங்க. இந்த சாம்சங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏற்கனவே வச்சுருந்த ஃப்ரிட்ஜு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அது கெட்டு போனது. ஸோ அதனால சரி இதே கம்பெனிலே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சாம்சங்கில் வந்து தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணுற மாதிரி வாங்கினேன். இதில் வந்து என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா வந்து 2 டோர் தான் இருக்கும். மேலே வந்து ஃப்ரீசர் இருக்குது. ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ்லாம் நிறையா இருக்கும். நம்ம வந்து நான்வெஜ் வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ட்ரேயில் வந்து ஊற்றிட்டு நம்ம வந்து இதை திருப்பினோன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புடி இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் விழுந்துடும். மேலே வந்து ஐஸ் க்யூப் ட்ரே இருக்குது. நம்ம கீழே வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து கீழே வந்து ஐஸ் விழுந்துடும் கீழே. இது வந்து இந்த சைட்லாம் நம்ம பாட்டில்லாம் வச்சுக்கலாம். ஏதாவது நம்ம வந்து ஜூஸு இதெல்லாம் கூலிங்காக சாப்பிட்றது அப்படின்னா, நான் வந்து எதையுமே ஜூஸு இதெல்லாம் எதுவுமே கூலிங்காகவே சாப்பிடவே மாட்டேன். ஸோ எனக்கு இது வந்து கொஞ்சம் யூஸ் கம்மி தான். நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வெஜிடபிள் ஃப்ரூட்லாம் வந்து அடுக்கி வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் மோஸ்ட்லி வந்து வெஜிடபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரத்துக்கு அந்த மாதிரி வாங்குற மாதிரி தான் வாங்குவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து பாலும் அப்புறம் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம சமைச்சதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி அப்படி அந்த மாதிரி வாங்கலான்னு தான் நான் முடிவு பண்ணி வாங்கினேன். ஸோ நமக்கு என்ன மாதிரி யூஸு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம முடிவு பண்ணி நம்ம வாங்கி அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து டெய்லி யூசேஜில் நம்ம எந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் வந்து நமக்கு தேவைப்படும், நம்மளுடைய குக்கிங் எப்படி இருக்கும், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி பார்த்து தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும். ஸோ நான் மோஸ்ட்லி வந்து தயிர் அப்புறம் பால், ஸோ இந்த மாதிரி ஃபுட்டு தான் வந்து நமக்கு வந்து அதிகமாக வந்து தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து இந்த இதில் வந்து தயிர் வந்து தனியாக இதில் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கினேன். பட் ஆஃப்டர் 5 yearsக்கு அப்புறமா இப்போ சொல்கிறேன், நான் அந்த தயிர் வந்து இந்த பாக்ஸில் நான் வந்து ஊற்றுறதுல இது நல்லா இருக்குது. பட் ஆனால் இது கெட்டு போயிடுச்சு. இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தயிர் இதில் நல்லா உரையுது. ஆனால் வந்து பாக்ஸ் வந்து கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ரிட்டர்ன் பண்ணி எல்லாம் மாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் வாங்கிட்டு அது யூஸும் பண்ணலை அந்த பாக்ஸை. ஸோ இதில் வந்து 3-4 இடத்துல நீங்கள் வைக்கலாம். மேலே பால் அப்புறம் 3 இதில் வந்து பார்த்திங்கன்னா டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் மாவு டப்பா ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்புறம் குழம்பு ஏதாவது சமைக்கிறீங்க அப்படின்னா எது வேணாலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் மட்டும் வைக்கிறதுக்கு இருக்குது. வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே இதில் வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் காய்கறி வாங்குவோமா, ஸோ அதனால் நமக்கு இந்த ஃப்ரிட்ஜ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஸோ மோஸ்ட்லி நிறைய ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற ஆளே கிடையாது. ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு 2 நாள் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றது நல்லதே கிடையாது. அதுக்கப்புறம் ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா இதே ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கா, அதுவும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கேன். ஸோ இது நல்லா இருக்குது. இப்போவும் இதில் வந்து ஆனியன் மட்டும்தான் அதில் வைக்கிறேன். ஆனியன் பொட்டேட்டோவும் 2ஐயும் சேர்த்து வைக்கக்கூடாது. ஸோ அதனால் வெறும் பெரிய வெங்காயம் மட்டும் வைக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து இதில் வச்சோன்னா இந்த சின்ன ஹோலாக இருக்கு இல்லையா, அதில் வந்து கீழே வந்து விழுந்துருது. ஸோ இது வரைக்கும் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா
இதில் வந்து 2 டோர் இருக்கிறதுல கொஞ்சம் இடம் கொஞ்சம் நல்லா இருக்குது. சைடில் எல்லாம் வந்து நான் எக்கெல்லாம் இதில் நம்ம ஸ்டோர் பண்ணுறதில்ல. பட் எக்குக்கு தனியாகவே அவங்க ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடெல்லாம் நான் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி லெமன் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பூவெல்லாம் வாங்கினோன்னா அதில் வைக்கிறோம். அது வந்து டாலாக இருக்கிற பாட்டில்லாம் யூஸ் பண்ணலாம். 3 ட்ரே இருக்குது. நான் வந்து 3 ட்ரேலையும் நான் அடுத்து என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே எம்டி ஃப்ரிட்ஜ் டூரு. ஆனால் இதுலேயே நான் என்னென்ன வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கு ஹைட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து தான் நம்ம வந்து ஊற்றணும். அதாவது எப்படின்னா பின்னாடி வந்து டோர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி பின்னாடி வந்து ஃபில் ஆயிடுது. ரொம்ப நேரம் டோர் ஓப்பன் பண்ணி வச்சிட்டோன்னா அது ஒரு சவுண்டு கொடுக்கும், அதில் ஒரு கீச்சுன்னு சத்தம் கொடுக்கும். அதையும் மீறி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு எதாவது பண்ணிகிட்டு இருந்தோம்னா தண்ணி ஃபில் ஆகிட்டு பின்னாடியிலேருந்து அப்படியே வழிஞ்சு வந்துடுது. ஸோ இது வந்து தனியாக நம்ம வந்து அந்த ட்ரே எடுத்துலாம் சுத்தம் பண்ண முடியாது. ஸோ அது மட்டும்தான் இதில் கொஞ்சம் கஷ்டம். உள்ளே வந்து சின்னதாக கப்பை விட்டு எடுத்து ஊற்றணும். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து எனக்கு ஓகே, இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், இப்போவும் போயிட்டுருக்கு. நான் வந்து இன்னொன்று வந்து என்னென்னலாம் வந்து இதில் வாங்கி ஸ்டோர் பண்ணுவேன் மோஸ்ட்லி அப்படிங்கிற மாதிரி இன்னொன்று ஃப்ரிட்ஜ் நான் அடுத்த டூரில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு எம்டி ஃப்ரிட்ஜ் டூர். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ஓகே தான், நல்லாயிருக்கு, அவ்வளோதான். ஓகே ஆவரேஜ், அவ்வளோதான். உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நான் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா காமிச்சிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால், உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நாள் நான் இன்னொரு சூப்பரான ஒரு டிப்ஸோடு நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ.